வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் டிரைவர்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ்லையோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து போல்ட் நட்டு ஜாம் ஆகிடுச்சு அப்படின்னா பாருங்கள், இதில் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி பிட்டை போட்டு நீங்கள் எந்த சைடில் அடிக்கிறீங்களோ அதில் டார்க் எந்த பக்கம் இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் சுற்றும் இது. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம அடிக்கிற ஃபோர்ஸுக்கு என்ன பண்ணணும்னா துருப்பிடிச்ச இடத்துல இருந்தால் நட்டு போல்ட்டு கழட்டுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பைப்போ பிளாஸ்டிக் பிவிசி பைப்பே ஒரு உடஞ்சிருச்சு அப்படி, இப்போ பாருங்கள் தெளிவான வீடியோ, அந்த மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னா இதை போட்டு சுற்றுனீங்கன்னு இது டைட்டாக மர மாதிரி ஏறிக்கும். அப்படியே ஆப்போசிட் சைடில் சுற்றுனீங்க அப்படின்னா இதை வந்து கழட்டிக்கலாம். பிவிசிலையோ இல்லை பைப்புலையோ ஏதாவது கட் ஆகிடுச்சுன்னா நீங்களே ஒரு மரையை கிரியேட் பண்ணி நீங்கள் கழட்டுறதுக்கு தான். ஒரு பைப்பில் இந்த ஹோல் தெரியுங்களா, இதுக்கு தகுந்த மாதிரி அந்த காப்பர் பைப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு பைப்பு கூட கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ணக்கூடியது. ஸ்க்ரூ டிரைவர்னு சொல்லிட்டு குவாலிட்டி பிராண்டட்ல கேரண்டியானதாக கொடுக்குறோம். இதெல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்க, ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரியானவங்க கழட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியதான்.